வணக்கம், நான் செந்தில் குமார். இன்னைக்கு அண்டர் 50Kல நிறைய ஃபயர் ஃபீச்சர்ஸோட லான்ச் ஆயிருக்கிற Oppo Reno 14 சீரிஸ் தான் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க. வாவ், ஃபோனு ஸ்லீக் அண்ட் ஸ்லிம்மாக இருக்குது. இந்த ஃபோன் கேமரா லெவல்ஸுக்கு ஒரு பெரிய ட்ரீட்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஃபோனில் ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. 3.5x டெலிஃபோட்டோ கேமரா கொடுத்துருக்காங்க. இதில் 120x வரைக்கும் உங்களால் ஜூம் பண்ணிக்க முடியும். வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் டெலிஃபோட்டோ கிளாரிட்டியில் 4K ரெசல்யூஷனோட 60 FPS வரைக்கும் ஷூட் பண்ணலாம். இதோட அல்டிமேட் பர்ஃபார்மன்ஸ்க்காக MediaTek Dimensity 8450 கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ரெனோ சீரிஸ்லேயே ஃபர்ஸ்ட் டைமாக ஹியூஜ் 6200 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஃபைனலி இந்த ஃபோனில் ஏஐ ஃபீச்சர்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஏஐ ரீகம்போஸ் அண்ட் ஏஐ குரூப் கம்போஸ்ன்ற ஃபீச்சர்ஸ் இருக்கு. இதில் குரூப் கம்போஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஈவெண்ட்ல மிஸ் ஆன ஒரு பர்சனை உங்க போட்டோல நீங்க ஆட் பண்ணிக்க முடியும். சூப்பர்ல, இவ்வளவு ஃபயர் ஃபீச்சர்ஸ் உள்ள Oppo Reno 14 சீரிஸை நம்ம பூர்விகால நீங்க ஜூலை 7க்குள்ள ப்ரீ புக் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் 499 பே பண்ணி ஆல்மோஸ்ட் 10,000 ஒர்த் உள்ள ஸ்மார்ட் வாட்ச், நெக் பேண்ட், ஹேண்ட் ஃபேன் இது எல்லாத்தையுமே நீங்க ஆஃபர் அவைல் பண்ணிக்க முடியும். ஏன் என்ன வெயிட் பண்றீங்க? உடனே உங்க நியரஸ்ட் பூர்விகா போய் Oppo Reno 14 சீரிஸை ப்ரீ புக் பண்ணுங்க.